வியூவர்ஸ் வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. தாய்லாந்து ட்ராமா பார்த்துட்டு இருக்கோம். கண்டினியூ பார்க்கறதுக்கு முன்னாடி கடைசி இதோட பார்த்துருந்தோம்னா பாயலும் ஹீரோயினும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் பாயல் கோபத்தில் டேபிளில் தான் அந்த மிஷினை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இவ தட்டினதில் அசைஞ்சுதா இல்லை அந்த ஆன்டி சூவுக்கு கவனம் மிஸ் ஆச்சான்னு தெரியல. அவங்க விரல் அடிபட்டுடுது, துண்டாயிடுது. இதுக்கப்புறம் நடந்தது அப்படின்னா உடனே அவங்கள அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ரத்தம் வந்து பக்கத்தில் நிறந்த ஹீரோயின் மேலே தெரிச்சிருக்கும். ஹீரோயின் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஆன்டி ஹாஸ்பிட்டல் அந்த ரூமுக்குள்ளே அனுப்பிச்சிட்டு பதட்டமாக நிற்கிறப்போ ஹீரோயினுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துடும். ஹீரோயின் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ அவங்க அம்மா ஆக்சிடெண்ட்டில் இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் ஆக்சிடெண்ட் ஆனவங்கள ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றுறப்போ குட்டி ஹீரோயின் தள்ளி நின்று அழுதுட்ருக்காங்க. அவங்க அம்மா உடம்பு முழுக்க ரத்தம். இதில் சின்ன வயசுலேயே இந்த ஹீரோயின் பார்த்துருப்பாங்களா, ஸோ அதெல்லாம் இப்போ ஞாபகம் வருது. அதெல்லாம் நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டுட்ருக்காங்க. இதை ஹெவன்லேருந்து பார்த்துட்டு இருக்க அம்மாவுக்கு கஷ்டமாக இருக்குது. அம்மா எங்கேயும் போயிடலாமா, அம்மா எப்போ உன்னை தான் பார்த்துட்ருக்கேன், உன் பக்கத்தில் தான் இருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கிறப்போ அமுலெட்டில் கோல்டு கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்ல வேலை இன்க்ரீஸ் ஆயிருக்கேன் அப்படிங்கிறப்ப தான் கார்டியன் ஏஞ்சல் சொல்கிறாங்க, ஆக்சுவலாக அடுத்தவங்களோட கஷ்டத்தில் தன்னையும் பொருத்தி பார்த்துக்கிறான். நாமளும் இப்படி தானே கஷ்டப்பட்டோம், நம்மளுக்கு வலிச்ச மாதிரி தானே இவங்களுக்கும் வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் அவன் யோசிக்கிறான். அது ரொம்ப ஜென்யூனாக இருக்குது. அதனால தான் அமுலெட்டில் கோல்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டாங்க. அந்த ஆன்டி சூவோட பொண்ணு மட்டும்தான் இருக்காங்க. பட் ஹீரோயினுக்கு போகிறதுக்கு மனசில்லை. அவங்க தள்ளி உட்காந்துட்டு இருக்கிறப்போ மற்ற 2 குழந்தைங்க வந்துடுறாங்க. ஆன்டி சூவுக்கு மொத்தமாக 2 பொண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக 3 பேர், 2 பொண்ணு 1 பையன். பெரியவ தான் ஆன்டி சூ கூட ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பையன் படிச்சுக்கிட்டே பார்ட் டைமாக டிரைவரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கான். கடைசி பொண்ணுக்கு தான் கிட்னியில் ஏதோ ப்ராப்ளம், டயாலிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க 3 பேரும் ஒன்றா வந்து அலறதை பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஹீரோயினுக்கு. ஒருவேளை தன்னால் தான் ஆன்டி சூவுக்கு கையில் அந்த விரல் துண்டாயிடுச்சோ அப்படிங்கிற பயம் பாயலுக்கும் இருக்கதா செய்யுது. பாயல் ஒரு பிளான் பண்ணி தான் அங்கே போயிருப்பா. ஹீரோவும் இப்போ கம்பெனியில் இல்லை. ஹீரோயின் எப்படியாவது கோபப்படுத்தி அவள் இந்த வேலைக்கு ஃபிட் கிடையாது அப்படின்னு சொல்லி அவள் ட்ரைனிங்கே ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவள் பிரசிடென்ட் ஆக மாட்டா அப்படிங்கிற நப்பாசை அவங்களுக்கு. அதனால் அங்கே பண்ணுற பிரச்சனை எல்லாத்தையும் தன்னோட லேடி அசிஸ்டண்ட்டை வீடியோ எடுக்க சொல்லியிருப்பா. அந்த வீடியோவை நான் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு அவங்களும் வாங்கி பார்க்குறாங்க. இது அந்த லேடி அசிஸ்டண்ட் அவளோட டேப்ல எடுத்த வீடியோ. அதை பார்த்துட்டு இதில் என் மேலே தப்பு இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறப்போ அந்த இன்னொரு அசிஸ்டண்ட்டு சொல்கிறான், நீங்கள் கவலைப்படாதீங்க பாயல் மேடம், நான் இருக்கேன், நீங்கள் அந்த தப்பு பண்ணலை, ஆன்டிஸுக்கு தான் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிடுச்சு, நான் உங்களுக்காக சாட்சி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோவை டெலீட் பண்ணிவிடு, இதுக்கப்புறம் நான் எதையும் கேட்க விரும்பல, அங்கே என்ன நடந்தது அப்படின்னு நீயும் யாருக்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு பாயல் என்ன தான் பண்ணாலும் அவளுக்குள்ள ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. இங்கே விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. எல்லா மெடிக்கல் செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கிட்ட எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமாக ஹீரோயினை பார்த்தா ஹீரோயினுக்கு கில்ட்டு தாங்க முடியல. அவங்க தனியாக போய் உட்காந்துக்கிறாங்க. ஹீரோ வந்தானே, இது பாரு சுத்தமான கர்ச்சீஃப் தான், முகமெல்லாம் பாருன்னு பிளட்டாக இருக்குது, நீ க்ளீன் கூட பண்ணலை, தொடச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் தொடச்சிக்கிட்டே இருக்கிறப்போ ஹீரோ பக்கத்தில் உட்காந்து கேட்குறாங்க, இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. என் மேலே தப்பு கிடையாது, நான் பாட்டுக்கு ஆன்ட்டி எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க எப்படி மிஷினில் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ பாயல் தான் வந்து சண்டே ஆரம்பிச்சா அப்படிங்கிறாங்க. ஸோ பாயல் மேலே தான் தப்பா அப்படின்னு கேட்குறதுக்கு, இல்லை என் மேலேயும் தப்பு இருக்குது, நான் பதிலுக்கு நல்லாவே சண்டை போட்டேன், கொஞ்சம் வார்த்தைகளை கடுமையாகவே நான் பயன்படுத்தினேன். ஆன்டி சூப்பர் இடையில சொன்னாங்க, நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் மிஷின் கட் பண்ணுறதுல கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். அவள் வந்து திட்ட ஆரம்பித்ததும் ஃபேப்ரிக் லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. உடனே ஆன்ட்டி என்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. அப்போ க்ளவுஸ் என் கையில் இருந்தது. அவள் கூட சண்டை போட இருந்த அந்த மைண்டு, அவகிட்ட க்ளவுஸை கழட்டி கொடுக்குற மைண்ட் எனக்கு இல்லை. அவங்களும் நாங்கள் 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் க்ளவுஸ் போடாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி எம்எல்ஏயும் தப்பு இருக்கலாம், ஆனால் சண்டே ஆரம்பித்தது அவள் தான் அப்படிங்கிறப்போ நான் உன்னை எப்படி நம்புறதுன்னு ஹீரோ கேட்குறப்போ எனக்கு தெரியும் என்னை நம்பவே மாட்டேன்னு சொல்லிட்டு, நீ எப்பவும் அவள் பக்கம் தானே அப்படிங்கிறாங்க. இல்லை நான் யார் பக்கமும் இல்லை, உண்மையில சொல்லு, ஃபஸ்ட்டு பிரச்சனையை ஆரம்பித்தது அங்கே வந்து சண்டை போட்டது பாயலாம் அப்படின்னு கேட்குறதுக்கு, இப்போவும் பாருங்க வார்த்தையை நம்பாவ தான் நீ பேசிகிட்டு இருக்க. நான் அங்கே கட் பண்ணுற ஒர்க்கு பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ஆன்டி சூட் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க, அங்கே வந்தது பாயல் தான், பிரச்சனை ஆரம்பித்ததும் அவள் தான் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளட்டை தொடச்சிக்கிட்டே இருக்கிறப்போ வாங்கி ஹீரோவை தொடச்சி விடுறாரு. அப்படி தொடச்சி விடுறப்போ 2 பேரோட கண்ணும் அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பார்த்துக்குது. 2 பேருக்குமே அது பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகிடுது. சடார்னு 2 பேரும் அட் அ டைம் விலகிக்கிறாங்க. சரி நீயும் ஹாஸ்பிட்டலில் இருக்க, பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்க, ட்ரெஸ் எல்லாம் கூட சேஞ்ச் பண்ணாமல் இருக்க, வா உன்னை வீட்டுக்கு கொண்டு ட்ராப் பண்ணி விடுறேன் அப்படிங்கிறதுக்கு, இல்லை நானே போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க ஹீரோயின். இவ்வளோ டயர்டாக இருக்க, நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கையை பிடிச்சி கூப்பிட்றப்போ கரெக்டாக வந்து அவங்க அம்மா அப்பா கிட்டேருந்து ஹீரோக்கு கால் வருது. ஏன்னா அங்கே போயிருப்பாங்க இல்லையா காஃபி ஷாப்புக்கு, அப்போ கூட ஓனோட அம்மா அப்பாவுக்கு ஒர்க் இருக்கிறதுனால நீங்கள் வேணா என் பொண்ணை கூப்பிட்டு போங்க அப்படிம்பாங்க. அப்போவே ஹீரோ கிட்ட கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க அவர் நேராக அங்கே தான் போகிறதாக இருக்கும். பட் இடையில இப்படி ஆன்டி சூவுக்கு இந்த மாதிரி ஃபிங்கர் கட் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. இது அவங்க அம்மா அப்பாவுக்கும் தெரியும். என்னப்பா ஹாஸ்பிட்டல் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா நீ வா, நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் வந்துடுறேன்,
ஆன்ட்டி சூக்கி போகணும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. சரிப்பா நாளைக்கு வந்து நான் சூப்பர்வைசர் ஆன்ட்டி சூவை பார்க்குறேன், நீ கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படிங்கிறாங்க. ஏன்னா முக்கியமாக ஓரணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ காலை கட் பண்ணுறப்போ இதெல்லாம் கேட்குற ஹீரோயினுக்கு டக்குன்னு கையை உதறிட்டு எனக்கு போய்க்கு தெரியும், உனக்கு இதை விட பல வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்துடுறாங்க. ஓரன் அப்படிங்கிற வார்த்தையை ஹீரோ பேசி கேட்டாலும் என்னமோ தெரியல இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. லிஃப்ட்டுக்குள்ளே வந்ததுமே இவங்க பேர்டாக மாறுற மாதிரி ஆகுது. ஐயோ நான் டைமை கூட சரியாக பார்க்கல, 6 மணி ஆக போகுதா, உடம்பெல்லாம் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ லிஃப்ட்டில் வந்து அவசர அவசரமாக வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு கூட வெளியே போகல, ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரெஸ்ட் ரூம்குள்ளேயே போய் பேர்டாக மாறிடுறாங்க. பேர்டாக மாறினதுக்கு அப்புறமாக இப்படி பறவையாக மாறுற என்ன யாரு தான் காதலிப்பா? அந்த சூனியக்காரி சாபம் கொடுத்தது தான் கொடுத்தா. அட்லீஸ்ட் 3 மாதத்தில் இந்த சாபத்துக்கான அந்த 3 ரூல்ஸையும் நான் நிறைவேற்றலை அப்படின்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியாவது சொல்லியிருந்துருக்கலாம். இப்படி பகல் ஃபுல்லாக மனுஷியாகவும் நைட்டு மட்டும் பேர்டாக இருக்கிற மாதிரி இதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க மொத்த ஃபீலிங்கும் ஹீரோவுக்கு ஓரனை பிடிச்சிருக்கோ இல்லை நம்மளை பிடிக்கலையோ, நம்மளுக்காக பேச மாட்டேங்கிறானோ அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. பட் என்ன அது அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. வெளியே பயங்கரமான மழை, பறவையாக மாறினதுக்கு அப்புறமாக இந்த மலையில் அவங்களால போக முடியல, நினச்சிட்டே வந்து உட்காந்துக்கிறாங்க. கரெக்டாக அப்போ தான் ஹீரோவும் கார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வராங்க. வெளியே வரப்போ எப்போவுமே கார்டியன் ஏஞ்சல் ஒரு வெளிச்ச நட்சத்திரம் மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு வழிகாட்டுறதுக்காக அனுப்புவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒன்று ஹீரோக்கும் அனுப்புகிறாங்க. பட் அது இந்த மாதிரி வெளிச்ச நட்சத்திரம் மாதிரி அவருக்கு தெரியறதில்ல, ஏதோ மின்னல் அடிக்கிறப்போ ஸ்பார்க் மாதிரி தெரியுது. அப்படியே திரும்பி பார்த்தா அங்கே ஹீரோயின் இருக்காங்க, அதாவது பேர்டாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பேர்டு அப்படின்னு சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. அப்புறம் தான் ஐயோ இது நம்மளோட பியூட்டி, நம்ம வீட்டுக்கு டெய்லியும் வர்ற பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்துக்கிட்டு ஐயோ நீ நனைஞ்சு போயிட்டியா, இந்த மலையில் நீ போகிறது ரொம்ப கஷ்டம், கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டேன்ல, நம்ம 2 பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினால் பேசவே முடியல, அலை தான் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஹெவன்லேருந்து பார்க்குற அம்மாவும் கார்டியன் ஏஞ்சலுக்கு தேங்க்ஸ் சொல்கிறதுக்கு, உன்னோட பொண்ணுக்கு இதை மாதிரி நான் பல வாட்டி வழிகாட்டியிருக்கேன், இப்போ உன் பொண்ணை பார்க்குறதுக்காக ஹீரோக்கு நான் வழிகாட்டியிருக்கேன், ஆனால் இவங்க 2 பேர் தான் சேருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, எல்லாமே காலத்தின் கட்டாயம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ கூட ஹீரோயின் அப்படியே காலில் வந்துட்டு இருக்க ஹெவியான மழை, அதுக்கப்புறம் டிராஃபிக் வேறு. உடனே அப்பா கால் பண்ணி சொல்கிறாங்க, அப்பா என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு, டிராஃபிக் வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க, சரி எதாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், நான் ஓரன் கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஓரன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு, இதை நான் எவ்வளோ வாட்டி சொன்னாலும் அந்த பொண்ணோட கேரக்டருக்கு அது ஈக்குவலே ஆகாது. கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் பரவாயில்ல ஆண்டி அங்கிள் எனக்கு புரியுது, அவ்வளோ மழையாக இருக்குது, டிராஃபிக்குங்கிறப்ப என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப லைட் ஹார்ட்டடாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஹீரோ கையில் நம்ம ஹீரோயின் பேர்டாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த கேட்டு, அது எப்படிடா இவ்வளோ வருஷமாக அவங்க கூட நான் தான் இருந்தேன், கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் ஒரு பறவை வந்ததும் தூக்கி அவளை கையில் வச்சுக்கிறேன், இந்த கன்றாவியெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்ட்டு அது கோவிச்சிட்டு கேட்டு பாட்டுக்கு போயிடுதான். அப்போது அப்படியே பேர்ட் கூட பேசிகிட்டே இருந்தவர் என்ன நினச்சாருன்னு தெரில. உடனே ஓரனுக்கு கால் பண்ணுறாங்க. இது ஹீரோயினுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஓரன் காலை அட்டன் பண்ணதும் சாரி ஓரன் என்னால் வர முடியல அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓரன் சொல்கிறதுக்கு, நாளைக்கு நீ ஷாப்பை க்ளோஸ் பண்ணுற சமயத்தில் வந்து நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்குற ஓரனுக்குன்னா பயங்கர சந்தோஷம். இதை கேட்டுக்கிட்டே இருக்கிற ஹீரோயினுக்கு பயங்கர கடுப்பு வேறு. உடனே ஹீரோ கையிலேருந்து பறந்து போய் தள்ளி உட்காந்துக்கிறாங்க. ஓரனுக்குன்னா பயங்கர சந்தோஷம், ஏன் பறந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துக்க இங்கே ஓரனோட ரூமுக்கு அவங்க அம்மா வராங்க. நாளைக்கு ஹீரோ டீ வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னதும், அப்போது டீயை தான் நீ ஓகே பண்ண போகிற, ஃபைனல் பண்ண போறியான்னு கேட்குறாங்க. அம்மா நாங்கள் 2 பேரும் பழகிட்டு இருக்கோம், டேட் பண்ணிகிட்டு இருக்கோம், பட் அதுக்கும் தாண்டி மேரேஜ் அப்படின்னலாம் இது வரைக்கும் டீ என்கிட்ட பேசினதே இல்லைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவனே பேசுவாமா அப்படின்னு அம்மா சொல்லிட, இந்த பக்கம் ஹீரோயின் அதாவது பேர்டு அப்படியே கையில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நெஞ்சு மேலே சாய்ச்சி தூங்க வைக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்லா இருக்குது, வாமா அப்படியே தூங்கி போய்ட்றாங்களா. திடீர்னு முழிப்பு வருது, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, தலையில் பாரமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா டைம் விடிகிற டைமு. உடனே அடிச்சு பிடிச்சி அங்கேருந்து ஓடி வராங்க. இப்போ விடிஞ்சிருச்சு, அவங்க மனுஷியாவும் மாறிட்டாங்க. ஆனால் என்ன பயங்கரமான ஃபீவர், பயங்கரமான தலைபாரம். ஆன்டி ஜானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பச்சை தண்ணியெல்லாம் வச்சு ஒத்தனை கொடுத்துட்ருக்காங்க. டாக்டரை வரவழைக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறப்போ கரெக்டாக ஹீரோ வந்துடுறாங்க. ஹீரோ கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவள் கண்ணு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலான்னு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள ஹீரோயினுக்கு எல்லாம் உடம்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருக்காங்களா. சடனாக அவங்க கண்ணு முழிச்சு டைம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு 8 ஆச்சுமாங்கிறாங்க. ஐயோ நான் ஃபேக்ட்ரிக்கு போகணுமே அப்படிங்கிறப்போ, இப்படி உடம்பு சரியில்லாமல் போகிறீங்களா, தூங்குங்க அப்படிங்கிறது ஹீரோயின் கேட்குறதில்ல. டக்குன்னு எழுந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு வெளியே வந்தால் ஹீரோ இருக்காங்க. எதுக்காக இப்போ நீ வர்ற, உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஆன்ட்டி சொன்னாங்க. நான் தான் நேற்றே உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னான்ல, ஒழுங்காக என் கூட வந்திருந்தா இப்படி ஆயிருக்குமா, மழையில் நினைஞ்சது மட்டும் இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக வெளியே இருந்திருக்க. ஆன்ட்டி ஜான் இப்போ தான் சொன்னாங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஃபேக்ட்ரிக்கு வர வேண்டாம் ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால முடியல. ஸ்டெப் 2-3 ஸ்டெப்பு இறங்குறப்ப மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவ்வளோதான், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இங்கே கம்பெனியில் பாயலுக்குன்னா இருப்பு கொள்ளலை, அவளும் வரல, இவனும் எங்கே போனான்னு தெரியல அப்படின்ட்டு ஹீரோட செக்ரட்டரி கிட்ட கேட்குறதுக்கு, அது ஒன்றும் இல்லை,
மேடமுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சார் அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி அதை தவிர வேறு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறதுக்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்போ அவங்க அம்மாவும் ஞாபகமே கனவாக வருதா, அம்மா எங்கேயும் போகலாமா உங்க கூட தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கனவு வர சடார்னு முழிச்சுக்கிறாங்க. இப்போது ஹீரோவும் ஹீரோவோட அம்மாவும் இருக்காங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வந்ததும் ஆண்டின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏம்மா என்ன ஆச்சுதான் பயந்துட்டி அப்படிங்கிறதுக்கு, இல்லை எங்கள் அம்மாவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அலறாங்க. எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக உங்கள் அம்மா உங்க கூட தான் இருக்காங்க. எந்த அம்மாவும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்கள் குழந்தைய தனியாக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலாக இருக்காங்க. நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. அப்போ தான் ஹீரோயினுக்கு சடார்னு பயம் வருது. ஐயோ காலையில் மயக்கம் போட்டு விழுந்தோம், எவ்வளோ நேரம் இருக்கோன்னு தெரியலன்னு பார்க்குறப்போ மணி இப்போ மதியம் 2 மணி தான் ஆகுது. அப்பாடா நல்ல வேலை, பேடாக மாறுறதுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக படுக்கிறாங்க. இந்த பக்கம் பாயல் அனுப்பிச்சதாக அவளோட லேடி அசிஸ்டண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிற ஆன்டி சூவை பார்க்குறாங்க. ஒரு கவரை கொடுக்குறாங்க. நல்ல லம்பான அமௌண்ட்டை கோட் பண்ணி ஒரு செக்கை வச்சிருக்கா. இதை பார்த்தோன்னா ஆன்டி சூவோட பையன் இருந்துட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறான். பட் ஆன்டி சூ வாங்குறதில்ல, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், அவங்கக்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இதை அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு பாயலுக்குன்னா பயங்கர கோபம் வருது. நானே டேரெக்டாக போய் ஹாஸ்பிட்டல் அவங்கள பார்த்து பேசுகிறேன்னு கிளம்புறப்போ கரெக்டாக சித்தப்பா வந்துடுறாங்க. இது பாரு ஹீரோயின் பியூட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவளை பார்க்க போகணுங்கிறப்போ அவளை பார்க்க நான் வரமாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் அவங்க 2 அசிஸ்டன்ட்டும் வெளியே அனுப்பிச்சிட்டு, நீ அவ்வளோ அக்கா தங்கச்சிங்க, இன்னும் சொல்ல போனால் வயசில் அவளை விட நீ 1 வயசு பெரியவன், ஒரு அக்காவாக பொறுப்பாக நடந்துக்கும் அப்படிங்கிறதுக்கு அப்படியெல்லாம் நடந்துக்க முடியாது. உங்களுக்கு வேணால் அவள் பெருசாக தெரியல, ஆனால் எனக்கு அவள் பெருசாக தெரியல. உங்கள் சர்நேமை வச்சிருக்கிறதுனால தான் அவளும் நானும் சிஸ்டர்ஸ் ஆகிறோம் அப்படின்னா அந்த சர்நேமே எனக்கு வேண்டாம். நான் படித்த படிப்புக்கு இங்கே நான் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்க்குறேன், அந்த தகுதி மட்டும் எனக்கு போதும். உங்கள் சர்நேம் வேண்டாம், எங்கள் அம்மாவோட சர்நேம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வரமாட்டேன்னு மறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு, நான் கிளம்புறேம்மா, நீ பார்த்துக்கோ, நீயும் பக்கத்துலேருந்து பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ விட்டு தான் போகிறாங்க. அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாக தான் ஹீரோயின் டைமை பார்த்தா 5 ஆயிடுச்சு. ஐயோ சன்செட் ஆகிற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா தான் இருக்கேன், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஹீரோ கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. இல்லை நீ அப்சர்வேஷன் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீ ஏமாற்ற முடியாது, இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறப்போ டாக்டரை பார்க்கறதுக்காக ஹீரோ போகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் ஒரு நர்ஸை கூப்பிட்டு உங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு போகிறாங்க. நர்ஸும் பக்கத்துலேயே இருக்காங்க. டைம் ஆக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற ஒரு ஜாரை உடச்சி தெரியாமல் கை தவறி விழுந்துருச்சு, க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே வந்து இவங்க பேர்டாக மாறிடுறாங்க. இவங்க பாட்டுக்கு பேர்டாக மாறி பறந்துட்டாங்க. பேஷண்ட் எங்கே காணோம், ரெஸ்ட் ரூமில் இருப்பாங்களான்னு போய் பார்த்தா ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. ஹீரோ வந்தா சார் ட்ரெஸ்ஸு தான் சார் இருக்கு, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, இவன் மட்டும் எப்படி எங்கே இருந்தாலும் இந்த நைட் டைம் மட்டும் யார் கண்ணிலே படாமல் தப்பிச்சிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு பயங்கரமாக குழம்புது. அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே சுற்றி தேடிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் பேர்டாக இருந்துட்டு, இது வந்து காலத்தின் கட்டாயம், அதான் நான் பறவையாக மாறிட்டேன், நான் சேஃபாக தான் இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாமல் நீ வீட்டுக்கு போங்கிறாங்க. ஆனால் அவனால் எப்படி வீட்டுக்கு போக முடியும்? ஒருவேளை ஹீரோயின் வீட்டுக்கு போயிருப்பாளன்னு பார்க்க வந்தா ஹீரோயினை பார்க்கறதுக்காக அப்போ தான் ஜேட் வந்திருப்பான். சர்வன் கிட்ட கேட்டதுக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அவன் கார் எடுத்துகிட்டு கிளம்புறத பார்த்த ஹீரோ தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஒருவேளை இவன் கூட தான் வீட்டுக்கு வந்துட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட போக வந்துடுறாங்க. ஹீரோயின் நேராக இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா கேலண்டரை பார்த்தா 1 மாதம் முடிஞ்சிருச்சு. அடுத்த 2வது மாதத்தில் 21 நாள் முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த கார்டியன் ஏஞ்சல் சூனியக்காரி பேய் பிசாசுன்னு சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோ தன்னோட வீட்டுக்கு வர்றப்போ ஓரன் வீட்டில் இருக்கா. இதை பார்க்குற ஹீரோக்கு, சே நீ சரியான முட்டாள்றா அப்படின்னு சொல்லி தன்னை திட்டிக்கிறாங்க. என்ன ஓரனை பிக்கப் பண்ண வரேன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக வர்றப்போ ஓரன் வந்து நல்லா தான் அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோவை பார்த்ததும், வா இப்போ தான் வந்தியா டீ அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. ஏமா டீ வந்தோடனே கிளம்புறேன், டீ கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு போயேன் அப்படிங்கிறதுக்கு, இல்லை ஆண்டி லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓரன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஓரனை வாசல் வரைக்கும் விடுறதுக்காக ஹீரோ போனதும் மாமா அப்பா பேசிக்கிறாங்க. இவங்ககிட்ட நம்ம சீரியஸாக பேசி ஆகணும், இவன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல, பிடிக்கலன்னா இந்த பொண்ணு இப்படி அலக்கழிக்கிறது தப்பு தானே அப்படின்னு ஹீரோ வந்ததும் கேட்குறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் ஒர்க் இருந்தது புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்னு என்ன தான் சொன்னாலும் அம்மாவுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஒருவேளை உனக்கு ஓரனை விட வேறு ஏதாவது பொண்ணு பிடிச்சிருக்கா, எனக்கு என்னமோ முகத்தை பார்த்தா வேறு பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது, ஒருவேளை உனக்கு வேறு ஏதாவது பிளான் இருக்குது, ஓரனை பிடிக்கல இல்லை ஓரன் வேண்டாம் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கு, இல்லை டேட் பண்ணிட்டு இருக்கேன்னா தயவு செய்து எதாக இருந்தாலும் சொல்லிவிடு, நான் உன்னை பெற்று வளர்த்தவடா உன் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறதுக்கு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு, சச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. இந்த பக்கம் ஜேட் ஹாஸ்பிட்டலுக்கு வரா. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் மட்டும் ஹீரோயின் இருப்பாங்களா, ஹீரோயின் இல்லை. ஸோ நர்ஸ் கிட்ட பொக்கையை கொடுத்துட்டு வந்துடுறானா. இந்த பக்கம் ஹீரோவுக்கு அவங்க அம்மா அப்பாலாம் கேட்டாங்கல்ல, உனக்கு வேறு ஏதாவது பிளான் இருக்கா, வேறு ஏதாவது பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கோர்வையாக யோசிக்கிறப்போ நம்ம ஹீரோயின் ஞாபகம் தான் வருது. சடான்னு எழுந்துக்கிறாங்க. இப்போ எதுக்கு நான் அவ்வளோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே புரியல. இந்த பக்கம் ஹீரோயின் பறவையாவே தூங்கி போயிட்டாங்க. பறவையாக தூங்கி மனுஷியாக மாறுறப்போ உடம்புல ட்ரெஸ்ஸே இருக்காது இல்லையா,
அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. ஆன்டி ஜென் ஒரு போர்வையை போத்தி விட்டுட்டு, எப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தீங்க, சொல்லியிருக்கலாம்ல, பாருங்க உடம்புல இன்னும் லைட்டாக ஹீட் இருக்குது, கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க, படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் படுத்து மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமாக எகெயின் இவங்க ஒர்க்குக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ண போகிறாங்க, நான் பாதி நேரம் லீவ் போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி சூவோட பொண்ணு சொல்கிறதுக்கு, அப்போ நானும் வரேன், உன் தம்பி தான் நல்லா கார் ஓட்டுவான் இல்லையா, என் வீட்டுக்கு போயிட்டு நான் சொன்னேன்னு சொல்லி கார் கீயை வாங்கி ஒரு கார் எடுத்துகிட்டு வர சொல்லு, அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் டிஸ்சார்ஜ் பண்ணி ஆன்டி சூவோட வீட்டுக்கே கொண்டு வந்து விடுறாங்க. அந்த வீடெல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இப்படி ஒரு இடத்துலையே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபேக்ட்ரிக்கு வந்து ஹீரோயின் எங்கேன்னு கேட்கறதுக்கு, இந்த மாதிரி ஆன்டி சூ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு விடுறதுக்காக அவங்க பொண்ணு கூட போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக ஓரன் கிட்ட இருந்து கால் வருது, இன்னைக்கு ஈவினிங் ஒரு மியூசிக் ஷோ இருக்குது, எங்கள் அம்மா அதுக்காக டிக்கெட்ஸ் வாங்கியிருக்காங்க, நீங்கள் வரீங்களா அப்படிங்கிறதுக்கு மறுபேச்சு ஹீரோ பேசுறது இல்லை, கண்டிப்பாக வரேன், நாம் 2 பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கம்பெனியில் தான் காட்டுறாங்க, அந்த பாயலோட சர்நேமை மாற்றிட்டா, அவங்க அப்பாவோட பேரை போட்டுக்காம அவங்க அம்மாவோட சர்நேம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஹீரோயின் ஏன் இன்னும் கம்பெனிக்கு வரல, அவளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட 2 அசிஸ்டன்ட்டையும் அனுப்புறதுக்கு இந்த பக்கம் ஜேடு ஓர்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் சில பிஸ்னஸ் சம்மந்தமான ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்தவர் இதை யாருக்கும் தெரியாமல் உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோப்பா, சீக்ரெட்டாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களோட ஒய்ஃபும் ஓர்னும் வராங்க. ஒரு மியூசிக் ப்ரோக்ராமுக்கு போகிறோம்ப்பா, நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜேடு கிட்ட அம்மா கேட்குறதுக்கு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓர்னு எழுந்து போயிடுறாளா. இங்கே இந்த 2 அசிஸ்டண்ட்டு ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துடுறாங்க. நிறைய ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் ரோலாக கட்டிட்டு சில ஒர்க்கர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. முக்கியமாக இவங்கெல்லாம் ஹீரோயினை புல்லி பண்ண ஒர்க்கர்ஸு. அவங்கள எல்லாத்தையும் வழிமறிச்சு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னதான் நீங்கள் ஹீரோயின்கிட்ட நல்லா பழகினாலும் அவங்க நீங்கள் பண்ணதெல்லாம் மனசில் வச்சு உங்களை ஃபயர் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு இவங்க தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்போ, இல்லையா அவங்க அப்படிலாம் சொல்லலை, அவங்க நல்லவங்க மாதிரி தான் தெரியுறாங்க அப்படிங்கிறப்போ கரெக்டாக ஹீரோயின் வந்துடுறாங்க. என்ன இங்கே இருக்கீங்க, இன்னும் ஸ்டோர் ரூம் போய் இதெல்லாம் வைக்கிறதுக்காக நான் சீக்கிரமாக போய் ஆன்டி சூவை தான் பார்க்க போகிறேன், ஒரு சில முக்கியமான வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பிச்சி வச்சு அந்த 2 அசிஸ்டன்ட் வந்து, உங்களோட பாஸ் பாயல் கிட்ட போய் சொல்லுங்கள், ஆன்டி சூவோட விஷயத்தில் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொன்னது இவங்க 2 பேர் வந்து பாயல் கிட்ட சொல்கிறாங்க. பாயலுக்கு இவளை வளர விடக்கூடாது, இவளை அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போக விடக்கூடாது, அதுக்குள்ளே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லேபர் எல்லாம் வந்துட்டு ஒரு குரூப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த குரூப்பில் ஹீரோயின் ஆன்டி சூவை ஃபயர் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை தட்டி விட சொல்கிறாங்க. இதே மாதிரி அந்த அசிஸ்டண்ட்டும் பண்ணிடுறான். ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் ஹீரோயினுக்கு எதிராக திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு வேலை செய்கிறா. இந்த மெசேஜ் எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் வந்துடுது. என்னது இது, ஆன்டி சூவை அதுவும் ரொம்ப வருஷமாக இந்த கம்பெனியில் வேலை செஞ்சவங்கள வேலையை விட்டு தூக்குறாங்களாம், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, அங்கே எப்படி ஃபயர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லேபர்ஸ்குள்ளே எல்லாம் அது பெரிய தீயாக கிளம்பிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படி பாயல் பண்ண வேலையால் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ஹீரோயினுக்கு எதிராக திரும்பிடுறாங்க. இவ சரியான ஆள் தான், நம்மக்கிட்ட நல்ல தேன் மாதிரி பேசிட்டு மனசுக்குள்ளேயே கிரச்சை வச்சுட்டு பழி வாங்கிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் கிரியேட் ஆகிடுது. இதுக்கப்புறம் நடந்தது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருந்தது, என்னோட ட்ராமா செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட மற்ற சேனல்ஸோட லிங்க், என்னோட சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஒன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். தேங்க்யூ.